பொலேரோ சிட்டி பிக்கப்புக்கு எப்படி ஏசி போட்டிருக்கன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் கண்டென்சர் உட்கார வச்சு தாருக்கு வர ஃபேனு மாட்டியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் ஹோஸு கொடுத்து எல்பெண்ட் கொடுத்து உள்ளே மாட்டியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஹோஸு. சிட்டி பிக்கப்புக்கு வந்து யாரும் அதிகமாக பண்ண மாட்டாங்க, அதனால் நம்ம பண்ணியிருக்கோம். இதை பார்த்திங்கன்னா இது வந்து செக்ஷன் பின்னு உள்ளே வச்சுருக்கோம். கம்ப்ரஸர் வந்து ப்ராக்கெட்டை தனியாக கம்ப்ரஸர் வந்து மாட்டியிருக்கு கீழே. கூலிங் வந்து பார்த்திங்கன்னா தரமாக வந்திருக்கு. ஓஸ் வந்து நம்மளே கிரிப்பிங் பண்ணி நம்மளே மாற்றி போட்டிருக்கோம். 4 க்ரில்லும் வந்து ஆல்ட்ரு பண்ணி மாட்டியிருக்கு. கஸ்டமர் லோ பட்ஜெட்டில் கேட்டதுனால யூனிட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் யூனிட் உட்கார வைக்க முடியலன்றதுக்காக அடிஷ்னலாக நம்ம வாங்கி இது போட்டிருக்கோம். இது ஒரிஜினல் யூனிட்டை விட கூலிங் நல்லாவே இருக்கும், த்ரோவும் நல்லா இருக்கும். 4 க்ரில்லுமே கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணது தான் எல்லாமே. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.